Hello guys, welcome back to the channel once again. இன்னைக்கான வீடியோல நம்ம CBR 250 இருக்கான ரியர் பிரேக் பேட் எப்படி நம்ம சேஞ்ச் பண்றது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பேட் மட்டும் சேஞ்ச் பண்றோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. சோ இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா என்னோட பைக்கை தள்ளும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் தள்ள வேண்டியதா இருக்கு. அதாவது வீல் ரொட்டேட் ஆகல சரியா. அதாவது உங்களுக்கு ஒரு புடிச்சு ஓடுற மாதிரி இருக்கு. அதை எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்றது அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேலிபரை வந்து நமக்கு 13 mm ஸ்பேனர் யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த போல்ட்டை கழட்ட போறோம். ஸோ இப்போ இந்த ரியர் பிரேக் பேடை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ரெண்டு டூல் இருந்தாலே போதுமானது. ஒன்று 13 mm ஸ்பேனர் ஒன்று தேவைப்படும் அண்ட் 8 mm ஸ்பேனர் தேவைப்படும். இப்போ 13 mm ஸ்பேனர் யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஒரு போல்ட்டை நம்ம ஃபுல்லாக கழட்ட போகிறோம். ஸோ இப்போ அதை கம்ப்ளீட்டாக கழட்டியாச்சு. ஸோ அடுத்து நம்ம அந்த பேடை ரீப்ளேஸ் பண்ணுன்றதுக்காக அந்த கைடு பின்னை நம்ம கழட்டணும், பேட் கைடு பின்னை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8 mm ரிங்ஸ் இருந்தனா நம்ம ஈஸியாக கழட்டிட முடியாத. ஸோ பேடு கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும், பேடு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. அப்புறம் ஏன் அந்த கேலிபரை நான் பிரிக்கிறேன் அப்படின்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட் ஸ்ப்ரிங் இருக்காது. என்னோடய வெஹிக்கிளில் இல்லை. நான் ஆக்சுவலி அதை வாங்கும்பொழுதே அந்த பேட் ஸ்ப்ரிங் இல்லை அப்படின்றதுனால நான் இதை பேட் ஸ்ப்ரிங்கு போடணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நான் இந்த ஒர்க்கை பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த ஒரு போல்ட்டை நீங்கள் 13 mm போல்ட்டை நீங்கள் ஃபுல்லாக கழட்டிட்டீங்க அப்படின்னாவே அந்த கேலிபரை நம்மளால் டில் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டில் பண்ணிங்க அப்படின்னா உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு ஸ்ப்ரிங் எதுவுமே பேட் ஸ்ப்ரிங் எதுவுமே இருக்காது. ஸோ இதுவும் இந்த வீல் பிடிச்சி ஓடுறதுக்கான ஒரு காரணம், ஸ்ப்ரிங் இல்லாதது. ஸோ இந்த நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணியுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்து நம்ம சிலிண்டரை செக் பண்ணோம். ஸோ இதுக்காக அந்த பேட் ஸ்ப்ரிங்கை மட்டும் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 20 days கிட்ட ஆகிடுச்சு எனக்கு ஆர்டர் போட்டு வர்றதுக்கு. ஸோ அந்த பேட் ஸ்ப்ரிங் இதுதான் உங்களுக்கு. ஸோ வேறு ஏதாவது வெஹிக்கிளோட சேருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேராது. இந்த வெஹிக்கிளுக்கானது மட்டும்தான் நமக்கு வாங்கி போட முடியும். ஸோ அதனால தான் இதை நம்ம ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் நம்பரோட இருக்கு பாருங்கள். ஸோ இப்போ அந்த ஸ்ப்ரிங்கை எப்படி நம்ம மாற்றுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக கேலிபரே ஃபுல்லாக கழட்டிக்கிறேன். ஸோ இப்போ அந்த பேடோட மேக்ஸிமம் போர்ஷன் இருக்குது பாருங்கள், அது வந்து நம்ம இந்த சிலிண்டர் சைடு இருக்கணும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து ஃபிக்ஸடாக இருக்கும் பேடு வந்து ஒரு சைடு பேடு வந்து நீங்கள் ஃபிக்ஸடாகவும் இன்னொரு சைடு வந்து மூமெண்ட்லேயே இருக்கும். அதாவது நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது அந்த சிலிண்டர் உங்களுக்கு இந்த பேடை வந்து தள்ளும் அப்படின்றதுனால ஒன்று மூமெண்ட்டில் இருக்குன்றதுனால அந்த அதிகமான போர்ஷன் மட்டும் நமக்கு சிலிண்டர் ஒட்டி வைக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பேடில் உங்களுக்கு 2 ஸ்டெப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த 2 ஸ்டெப்பும் தான் கரெக்டாக போய் இந்த ஸ்ப்ரிங்கில் அலைன் ஆகி உட்காரும். ஸோ இப்போ லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் அந்த ஸ்ப்ரிங்கில். நீங்கள் மினிமம் குவான்டிட்டிலே வைங்க, ஆயில் எக்ஸஸ் அது வைக்க வேணாம், அதிகமாக இருந்தாலும் தொடச்சி எடுத்துருங்க. இப்போ கரெக்டாக அலைன் பண்ணி வச்சு பார்க்கலாம். ஸோ இந்த பொசிஷனில் தான் உங்களுக்கு பேடு சீட் ஆகும். அடுத்த பேடி நம்ம அப்படி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த பேட் கைடு பின்ன நம்ம மாட்டிடலாம். ஒன் டைம் நான் அந்த மாதிரி மாட்டும் பொழுது நான் இன்செட் மட்டும் பண்ணிவிட்டு டைட் வைக்காமல் வச்சுட்டேன். என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பின்னு கலண்டு விழுற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. நான் லக்கிலி அதை பார்த்துட்டதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இதை ஏன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்களாக அந்த விஷயத்தெல்லாம் பண்ணும் பொழுது கவனமாக பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த கைடு பின்னை நம்ம மாட்டியாச்சு. இப்போ கேலிபர் அதோட இடத்துல நீங்கள் கரெக்டாக அலைன் பண்ணி வச்சுருங்க. ஸோ நீங்கள் புதுசாக பிரேக் பேடு நீங்கள் மாட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சிலிண்டரை வந்து நீங்கள் புஷ் பண்ணி தள்ளுற மாதிரி இருக்கும், இன்னர் சைடில் தள்ளுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஓல்டு பிரேக் பேடுனா அதுக்காக இந்த சிலிண்டர் வந்து ஃபுல்லாக அட்ஜஸ்ட் ஆகி வந்திருக்கும். இப்போ புதுசு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த இது சீட் ஆகாது, உங்களுக்கு சரியான ஸ்பேஸ் கிடைக்காதுன்றனால அந்த சிலிண்டர் மட்டும் நீங்கள் ஒன் டைம் நீங்கள் உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் புது பிரேக் பேடை மாட்டினீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ எனக்கு புதுசு அப்படின்றதுனால ஆக்சுவலி இப்போ அந்த கழட்டும் போதும் புதுசு அப்படின்றதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக சிலிண்டர் வந்து எங்கேஜ் ஆகிருக்காது. ஸோ இப்போ இந்த டைமில் தள்ளுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், கேலிபரை உங்களுக்கு சரியாக சீட் ஆகலை அப்படின்னா ஃப்ரண்ட் போர்ஷன்லாம் உங்களுக்கு அந்த முன்னாடி போர்ஷன்லாம் சரியாக உட்காரலன்னு அர்த்தம் அந்த பேடு. ஸோ நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு மாட்டினீங்க அப்படின்னா கேலிபர் கரெக்டாக அதோட இடத்துல சீட் ஆகும். பார்த்தீங்கன்னா சீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அந்த 13 mm போல்ட்டை நம்ம போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம டைட் வச்சிடலாம். இப்போ நம்ம அந்த இன்னர் சைடில் வர போல்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 14 mm வரும், உங்களுக்கு சைஸ் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் கரெக்டாக போட்டுங்க.
ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணுறேன் இதை ஃபுல்லாகவே நம்ம டைட் வச்சுக்கிறதுக்காக. ஸோ இந்த ரியர் பிரேக் பேடை நம்ம பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த வெஹிக்கிளுக்கானது மட்டும்தான் நமக்கு மேட்ச் ஆகும். நான் வேறு வெஹிக்கிளோடது எதுவும் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்தேன், எனக்கு எதுவும் கிடைக்கல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சது வேறு பைக்கோடது மேட்ச் ஆகும் பக்காவா அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க, வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அண்ட் ஒன் மோர் வந்து இந்த பிரேக் பேட் வந்து ஆஃப்டர் மார்க்கெட் பிரேக் பேடு வந்து நமக்கு ஆன்லைனில் நமக்கு கிடைக்குது. ஸோ முடிஞ்சாலும் அதுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம 13 mm போல்ட்டே நம்ம ஃபுல்லாக டைட் வச்சிடலாம். ஸோ நீங்கள் ஃபைனலாக டைட் வச்சுட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் டைம் செக் பண்ணிடுங்க. எந்தெந்த போல்ட்டை நம்ம லூஸ் பண்ணோமோ அதெல்லாம் கரெக்டாக டைட் வச்சுருக்குமான்றதை கடைசியாக ஒரு டைம் நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த பெடலை நம்ம ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் அந்த சிலிண்டர் வந்து வெளியில் வர்றது. ஸோ இப்போ பிரேக் பேடு கரெக்டாக நம்ம மாட்டியாச்சு. அண்டு ஆயில் நம்ம செக் பண்ணோம். ஆயில் உங்களுக்கு ஒருவேளை குறைஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் டாப் அப் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த பிரேக் ப்ளீடிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து ஃப்ரண்ட் பிரேக்குக்கான பிரேக் ப்ளீடிங் நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் தேவைப்படுதுன்னா நீங்கள் அந்த லிங்க்கில் கொடுக்குறேன், நான் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.